இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கறவை மாடுகள் அதிக பால் சுரக்கும் மாடுகள் ஆகும். அதிக பால் சுரக்க அவற்றின் பால்மடி அமைத்தல் மிகவும் அவசியமாகும். நல்ல கறவை மாடுகள் 50 முதல் 100 லிட்டர் வரை பால் கொடுக்கும். பால்மடியின் உள் அமைப்பு மற்றும் வெளி அமைப்பு பற்றி திருநெல்வேலி ராமையன்பட்டி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை உடற்கூறுவியல் துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் எஸ் ராசாத்தி தரும் தகவல்கள். ஒரு கறவை மாடோட முக்கியமான உறுப்பு என்னன்னு கேட்டோம்னா அதோட மடி தான். அப்போ அந்த மடி எப்படி இருக்கணும், அதை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத இதில் அந்த மடி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக பால் மடிங்கிறது 2 மாத கருவிலிருந்து உருவாகும். அது 6 மாதம் ஆகும்போது அதோட மடி ஒரு முழு வளர்ச்சி அடையும். ஆனால் அதோட பால் சுரப்புத்தன்மை அமைகிறது கன்று பருவமடையும் போது அதோட சுரப்பு செல்களின் எண்ணிக்கையும் அதோட குழாய்களின் வளர்ச்சியும் நன்கு வளர்ச்சி அடையும். அதே மாதிரி அதே ஒரு மாடு கன்று ஈனும் போது அதோட ஹார்மோன் சுரக்கப்பட்டு அந்த ஹார்மோனோட சுரப்பியோட இதனால அந்த சுரப்பு செல்லிருந்து பால் நமக்கு சுரக்கிறது. அதனால தான் அந்த பால் நமக்கு வெளியில் வருது. இதுதான் கன்று பால் மடியோட வளர்ச்சி. ஒரு பசுமாட்டுக்கு மொத்தம் 4 சுரப்பிகளும் ஒவ்வொரு சுரப்பிக்கும் ஒரு காம்பு வீதம் மொத்தம் 4 காம்புகளும் உண்டு. அதே மாதிரி வெள்ளாட்டுக்கு பார்த்தோம்னா 2 பால் சுரப்பிகளும் 2 காம்புகளும் உண்டு. பன்றிகளுக்கு 12 சுரப்பிகளும் 12 காம்புகளும் உண்டு. இது வெவ்வேறு விலங்கினத்துக்கு வெவ்வேறு எண்ணிக்கையில் இருந்தாலும் அதோட உள் அமைப்பில் பார்த்தோம்னா எல்லா சுரப்பிகளும் எல்லா காம்புகளும் ஒரே அமைப்பில் தான் இருக்கும். இப்போ ஒரு நல்ல கறவை மாடுங்கிறது ஒரு 50லேருந்து 100 லிட்டர் வரையும் பால் கறக்கக்கூடியது. அப்போ அது எங்கேருந்து வருது? எல்லாம் பால் மடியிலேருந்து தான் வருது. அப்போ அந்த பால் மடி ஒரு 50லேருந்து 100 கிலோ எடையுள்ளதாக இருக்கும். அந்த 100 கிலோ எடையுள்ளது அது ஒரு சாதாரண தோல் சுரப்பி. அந்த தோல் சுரப்பி அந்த 100 கிலோ எடை எப்படி தாங்கும்? அதுக்கு சில அமைப்புகள் உண்டு. முதல் பாதுகாப்பாக இருப்பது தோல். அந்த தோலுக்கு அடுத்தது ஒரு லேசான ஒரு செவ்வு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அடர்த்தியான ஒரு செவ்வு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 தொங்கு செவ்வுகள் இருக்கும். ஒன்று வெளிப்புறமாக இருக்கும், இன்னொன்று உட்புறமாக இருக்கும். வெளிப்புறமாக இருக்க செவ்வு சாதாரண பாதுகாப்பு செவ்வே. ஆனால் உட்புறமாக இருக்க போகிற செவ்வு ஒரு எலாஸ்டிக் தன்மையுடையது. அதனால் பால் சுரப்பு அதிகமாகும் போது அது விரிவடையும். பால் சுரப்பு கம்மியாகும் போது அது சுருங்கி அந்த மடி தொங்காமல் பார்த்துக்கும். சுரப்புகள் நான் சொன்னேன் மொத்தம் 4 சுரப்புகள் உண்டு. என்னென்ன 4 சுரப்புகள்? வலது பக்கமும் இடது பக்கமும் மொத்தம் இரு சுரப்புகளாக இருக்கும். அதில் முன்பக்கம் ஒரு சுரப்பும் பின்பக்கம் ஒரு சுரப்பும், அப்படி மொத்தம் 4 சுரப்புகளும் 4 காம்புகளும் இருக்கும். முன்பக்க சுரப்புகள் நம்மளோட உடம்போட ஒட்டி இருக்கணும். பின்பக்க சுரப்புகள் கொஞ்சம் தொங்கிய நிலையில் இருக்கும். காம்புகள் கீழ் நோக்கி தரையை நோக்கி நேராக இருக்க வேண்டும். அது வளைந்திருந்தால் என்னாகும்? காம்புங்கிறது ஒரு குழாய். அந்த குழாய் வளைந்திருந்தால் அதிலிருந்து பால் சுரப்பு தடைபடும். இப்போ நம்ம பால் மடியோட உள் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பால் மடியோட உள் அமைப்பை புரிஞ்சுக்கணுன்னா நம்ம திராட்சை கொத்து மாதிரியே இருக்கும். இப்போ திராட்சை கொத்தில் திராட்சை பழம் இருக்கிறது தான் சுரப்பி செல்களோட அமைப்பு. அந்த சுரப்பி செல்கள்லேருந்து அதோட திராட்சை பழத்தோட ஜூஸ் வரா மாதிரி தான் பால் சுரக்குது. அதோட ஒவ்வொரு காம்புகளும் திராட்சை பழத்தோட ஒவ்வொரு காம்புகளும் அந்த பால் சுரப்பு செல்களோட குழாய்கள். அந்த சிறு சிறு குழாய்களை சேர்ந்து ஒரு பெரிய குழாயாகி நமக்கு ஒரு மடி தேக்கியாக உருவாகி அந்த தேக்கியில் பால் அந்த இடத்துல ஸ்டோர் ஆகுது. இதுதான் சுரப்பு சுரப்பியோட அமைப்பு. இப்போ நம்ம ஒரு காம்பு தேக்கியும் அதோட காம்பு குழாயும் இருக்குது. இந்த காம்பு தேக்கியும் குழாயும் சேர்கிற இடத்துல நிறைய மடிப்புகள் இருக்குது. அந்த மடிப்புகளில் கெராட்டின் அப்படின்னு சொல்கிற ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்குது. அந்த பாதுகாப்பு வளையத்தினால தான் வெளியில் இருக்க நுண்கிருமிகள் எதுவும் காம்புக்கு போகாமல் பாதுகாக்க முடியுது. அதோட காம்போட நுனி எண்டில் ஒரு சுருங்கி விரியும் தசை இருக்குது. அந்த சுருங்கி விரியும் தசை நம்ம நரம்பு தூண்டுதல்னால விரியப்படும் போது தான் பால் காம்பு வழியாக வெளியே வருது. அந்த காம்போட நுருங்கி விரியும் தசை பால் கறந்ததுக்கு அப்புறமும் ஒரு அரை மணி நேரத்துக்கு விரிந்தே காணப்படும். அது விரிந்தே இருக்கிறதுனால நுண்கிருமிகள் எளிதில் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? மாடை பால் கறக்கிற இடம் எப்போவும் சுத்தமாக இருக்கும். அதனால் மாடை வெளியில் போகாமல் பால் கறக்கிற இடத்துலேயே ஒரு அரை மணி நேரம் தக்க வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா அந்த நேரத்தில் கால்நடை உணவு ஊட்டணும். மாடுகளுக்கு உணவு ஊட்டும் போது அது அந்த இடத்துலயே இருக்கும். அப்ப அந்த சுருங்கி விரியும் தசை அரை மணி நேரம் கழித்து அது மூடிவிடும். அந்த மூடின சமயத்தில் நம்ம மாடை வெளியே அனுப்பலாம். அதுக்கு அடுத்தது அதோட மடி தேக்கியும் காம்பு தேக்கிக்கும் நடுவில் நிறைய வளைவான அமைப்புகள் உண்டு. அந்த வளைவான அமைப்புகளை நம்ம விரித்து விட்டாலே பால் வெளியே வரும். இது ஒரு பாதுகாப்பு வளையம். இந்த பாதுகாப்பு வளையத்தினால மடி தேக்கியில் உள்ள பால் காம்புக்கு வராமல் இருக்கும். நம்ம அந்த பால் கறக்கும் போது அந்த காம்பை இழுக்கும் போது தான்
அந்த பால் வந்து மடி தேக்கியில் உள்ள பால் காம்பு தேக்கிக்கு வெளியே வரும். அது மூலயமா தான் பால் கறக்கப்படுறது. அதாவது இப்போ இன்னொரு சந்தேகம் வரலாம், பெரிய மடியாக இருந்தால் நிறைய பால் சுரக்குமா அப்படிங்கிறது ஒரு உண்மை இல்லை. எத்தனை சுரப்பி செல்களின் எண்ணிக்கையை பொறுத்தே வந்து பால் கறக்கும். பெரிய மடியாக இருக்கும்போது சில நேரம் கொழுப்பு செல்களும் அதிகமாக இருக்கலாம். கொழுப்பு செல் அதிகமாக இருக்கும்போது பால் கறக்கிற தன்மை வந்து குறையும். அதனால் மடி பெருசாக இருக்கிறத பார்த்து பால் வந்து அதிகமாக சுரக்கும் நம்பக்கூடாது. மடியோட அமைப்பு, காம்போட அமைப்பு, அது எப்படி தக்க வைக்கும், இந்த அமைப்புகளை பார்த்து, அதே மாதிரி மடிக்கு முன்னாடி ஒரு இரத்தநாள நரம்பு உண்டு. அந்த இரத்தநாள நரம்போட அளவு வந்து பெரியதாகும்போது பால் வந்து அதிகமாக சுரக்கும். அந்த அளவை பார்த்தும் நம்ம வந்து கறவை மாடை வாங்கலாம். மேலும் விவரம் பெற டாக்டர் எஸ் ராசாத்தி அவர்களை 09944692091 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.